வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம மேகி சீஸ் சாண்ட்விச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் போன எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. இதில் நம்ம அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் கேரட், பீன்ஸ், கொடமிளகாவை இதோடு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான எந்த வெஜிடபிள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. காய் சீக்கிரம் வேகிறதுக்காக இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. காரத்துக்கு இதோட ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். காய் இப்போ நல்லா வெந்துச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். முதல்லே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்ததுனால இப்போது அரை ஸ்பூன் க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மேகியை இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட மேகி மசாலாவையும் சேர்த்து இன்னொரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட மேகி ரெடி. வாங்க சாண்ட்விச் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாண்ட்விச்சுக்கு இன்றைக்கி நான் வீட் பிரெட் எடுத்திருக்கேன். பிரெட்டுக்கு மேலே கார்லிக் மைனஸ் அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களோட ஃபேவரட் எதுவும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதுக்கு மேலே நம்ம சீஸ் வச்சுக்கலாம். சீஸுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க மேகியும் வச்சுக்கலாம். மேகிக்கு மேலேயும் நம்ம இன்னொரு சீஸ் வச்சுக்கலாம். நம்மளோட சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இப்போ டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நம்மளோட மேகி சீஸ் சாண்ட்விச் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் வந்து மீட் பண்ணுறது இருக்கும். பாய்.